In this video, we are going to see the topic error detection and correction. Okay, so let's see the definition. When the digital information in the binary form is transmitted from one circuit to another, an error may occur. Okay, so to maintain data integrity between transmitter and receiver, extra bit or more than one bit is added in the data. Okay, so or digital information, normally digital information, zeros and ones, binary form rather than up and transmit up. So, in the madri binary information, one circuit in the inner circuit transmit or system in the inner system transmit error in the inner. So, error na enna, 0 1 change agla, 1 0 change agla, illa or group of bits in the inner changes. That is the error. In okay? So, on the data consistency maintain pannradukku. Sender liyum receiver liyum data consistency maintain pannradhukku enna pannuvaangana or extra bit vandu data oda okay message oda illa information oda enna pannuvaanga add panni anupuvaanga so adukku per enna solvaangana code nu solvaanga okay adha third point la paatha theriyum a data along with the extra bit or bits okay form theriyuda forms the code okay va so the data along with the extra bit or bits form the code okay so code na enna data oda extra bit add pandrathu dhaan code so ipo sender vandha indha code transmit panumbodhu edaila edhaavadhu or error vandirnalum receiver side la receive aanona enna panuvaanga na indha code la code dhaan eduthu paapanga code la irukra extra bit eduthu paapanga so andha extra bit vache nama vandu code la edha changes nadandirka illa error iruka appdin solli nama enna pannirlam kandupidichiralam okay va so indha error detection and correction la two different types paaka porom one is parity bit innonu vandha hamming code okay va So let's see what is parity bit. So parity bit is used for the purpose of detecting errors during transmission of binary information. So parity bit edukna or error akkara iruka illaya nu kandupidikkiradhukaga use pandradha enna appadina parity bit. Okay, so parity bit is used for the purpose of detecting errors during transmission of binary information. Okay, so a parity bit is an extra bit included with a binary message to make the number of ones either odd or even. So we have two different types of parity bit. One is even parity bit, odd parity bit. Even parity bit na na or extra bit vandha message oda add pannuvom. Either adu odd parity bit ah irukalam illa even parity bit ah irukalam. Okay va? In even parity bit, the added parity bit will make the total number of ones an even amount. So even parity bit la enna pannuvom total number of ones vandha the particular message la even ah irukum. Okay? So in odd parity bit, the added parity bit will make the total number of ones an odd amount. Okay? So when the odd number ah irukum. Where parity bit vandha nama message oda add pannumbodhu anga total number of ones enna da irukum? Odd number ah irukum. Okay va? Let's see the example for error detection. Okay, in parity bit. Okay, so write a code for 3-bit message with even parity and odd parity. So, or 3-bit message ku nama enna panna porom code elda porom with even parity and odd parity. So, 3-bit nu solla modhula it will have okay 0 to that is 8 combination, 0 to 7 combination. Okay, so na vandu or tablet column potrukken. Okay, so tablet column la 3 columns irukka 3-bit message, message with odd parity, message with even parity. So ABC 3-bit message nama use panna porom. So 00 triple 0 la irundhu 111 vara eluditen. Okay, so message with odd parity. But suppose na message vandha odd parity bit la na send panna porana eppadi pananum, total number of 1 should be odd. Okay, and then even parity la total number of 1 should be even. So adha difference. இப்போ வந்து இதுதான் ஏபிசி மெசேஜ், இதான் நான் சென்ட் பண்ணுற டேட்டா. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து 000 நான் இப்போ வந்து ஆட் பேரட்டி யூஸ் பண்ணேன், நான் மெசேஜ் வித் ஆட் பேரட்டி. ஸோ ஆட் பேரட்டி யூஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த மெசேஜோட நான் என்ன ஆட் பண்ணால் எனக்கு வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் வந்து ஆட் வரணும்னு பார்க்கணும். ஓகே, எனக்கு இங்கே ஒரு ஒன் கூட இல்லை. இப்போ இட் வில் பி கன்சிடர் அஸ் ஈவன் நம்பர். டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் வில் பி கன்சிடர் அஸ் ஈவன் நம்பர். ஸோ நான் என்ன பண்ணுறேன், பேரட்டியில் ஒன் ஆட் பண்ணுறேன். இப்போ ஒன் ஆட் பண்ணால் டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் என்ன வந்துடுது? ஆட் வந்துடுது. பிகாஸ் ஒரே ஒரு ஒன் தான் இருக்குது. இப்போ நான் வந்து எந்த மெசேஜ் எப்படி வந்து நான் மெசேஜ் சென்ட் பண்ண போகிறேன், சென்ட் பண்ணுவேன் ஆஃப்டர் ஆடிங் திஸ் பேரிட்ட பட் என்னுடைய கோட் என்ன? ஓகே, 0001 இந்த மாதிரி தான் என்ன ஆகும், சிக்னல் சாரி டேட்டா வந்து சென்டர்லேருந்து ரிசீவருக்கு ட்ரான்ஸ்மிட் ஆகும்.
ஓகேவா இப்போ சப்போஸ் செகண்ட் இதில் பார்க்கலாம் 001 இப்போ நான் வந்து பேரிட்டி பிட் என்ன எதை ஆட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் வந்து ஆட் நம்பரில் வரும் பிகாஸ் எனக்குவே இங்கே ஒரே ஒரு ஒன் தான் இருக்குது அப்போ நான் எதுவுமே ஆட் பண்ணுவேன் எனக்கெனவே டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் இஸ் ஆட் பிகாஸ் ஒன் வந்து ஒரு ஆட் நம்பர் ஸோ அதனால ஜீரோவே நான் பேரிட்டி பிட்டை ஆட் பண்ணிடுறேன் இப்போ அடுத்தது பார்த்தோம்னா அடுத்தது ஒன்று தான் ஸோ அதனால ஜீரோ இப்போ இங்கே பார்க்கலாம் இங்கே வந்துட்டு 011 டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் என்னது ரெண்டு இருக்குது டூ இஸ் ஆக்சுவலி ஈவன் நம்பர் அப்போது என்ன பிட்டை நான் ஆட் பண்ணனா இந்த மெசேஜ் வந்து ஆட் நம்பராக மாறும் தட் இஸ் டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் வந்து ஆடாக மாறும் ஒன் ஆட் பண்ணா இப்போ எனக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் என்ன ஒன் டூ த்ரீ த்ரீ இஸ் அன் ஆட் நம்பர் ஓகே ஸோ இந்த மாதிரி தான் ஆட் பேரிட்டி பிட் வந்து நம்ம மெசேஜோடு ஆட் பண்ணி சென்ட் பண்ணுவோம் ஓகே இங்கே பார்த்தா ஒரே ஒரு ஒன் ஸோ ஜீரோ பிகாஸ் டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் இஸ் ஒன் and one is an odd number and then 101 2 total number of 1 is 2 so 2 is an even number so adoda nama enna add pannom parity bit 1 add pannanum okay 1102 total number of 1 is 2 so vandu nama vandu idha vandu nama odd ah maatradhukaga total number of 1s vandu odd ah maatradhukaga 1 add pandrom inga pathona enakku ve 3 ones irukku 3 is an odd number so adanal nama enna add pandrom parity bit la 0 ve potrom ஓகே இப்போ மெசேஜ் வித் ஈவன் பேரிட்டி பார்க்கலாம் ஓகே ஸோ 000 எனக்குவே ஈவனில் தான் இருக்குது ஜீரோஸ் அண்ட் ஈவன் நம்பர் ஸோ அதனால ஜீரோ ஓகே அடுத்தது பார்த்தோம்னா 001 டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் இஸ் ஒன் ஆட் நம்பர் ஸோ அதனால ஒன் ஆட் பண்ணால் இப்போ என் டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் என்ன ரெண்டு இருக்குது அப்போ டூ இஸ் அ ஈவன் நம்பர் ஸோ அதனால இது வந்து ஈவன் பேரிட்டியில் நம்ம சென்ட் பண்ணுவோம் ஃபைன் ஸோ இப்போ அடுத்தது பார்த்தோம்னா 010 அதே கண்டிஷன் தான் அதனால ஒன் ஆட் பண்ணுறோம் இப்போ பார்த்தோம்னா 011 டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் இஸ் டூ கவுண்ட் ஆஃப் ஒன் இஸ் டூ ஓ ஓகே ஸோ அதனால பேரிட்டி பிட் என்னது எனக்குவே அது ஈவன் நம்பரில் தான் இருக்குது அப்போ நம்ம எந்த ஒரு பேரிட்டி பிட்டை ஆட் பண்ண வேண்டாம் ஸோ ஜீரோ ஓகே அடுத்தது 100 டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் இஸ் ஒன் ஸோ இதை நம்ம ஈவனாக மாற்றுறதுக்காக ஒன் ஆட் பண்ணுறோம் இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் என்ன டூ ஓகே இங்கே ஒரு ஒன் இருக்குது இங்கே ஒன்று இருக்குது அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் இஸ் டூ ஸோ அதனால நம்ம வந்து இங்கே ஒன் ஆட் பண்ணுறோம் இங்கே ஒன் நாட் ஒன் அதே தான் ஸோ டூ டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன் இஸ் ஒன்ஸ் ஆர் ஒன்ஸ் வந்து எத்தனை இருக்குது டூ ஸோ அதனால் இங்கே ஜீரோ ஆட் பண்ணுறோம் இங்கே இங்கேயும் அதே கண்டிஷன் தான் ஜீரோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் என்னது மூணு இருக்குது ஓகே ஸோ டு மேக் இட் அஸ் ஈவன் நம்ம இங்கே ஒன் ஆட் பண்ணால் ஃபோர் ஆயிடுது அப்போ ஃபோர் இஸ் அன் ஈவன் நம்பர் ஓகேவா ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம் பேரிட்டி பிட் வந்து ஒரு மெசேஜோடு ஆட் பண்ணி சென்ட் பண்ணுவோம் ஓகே பேரிட்டி பிட் ஈவனாக இருந்துச்சுனா டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் என்ன இருக்கணும் ஈவனாக இருக்கணும் பேரிட்டி பிட் ஆடாக இருந்துச்சுன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் என்னதாக இருக்கணும் ஆடாக இருக்கணும் ஓகேவா இந்த நெக்ஸ்ட் டாபிக் தட் வி ஆர் கோயிங் டு சி இஸ் ஹேமிங் கோட் ஓகே ஸோ ஹேமிங் கோட் நாட் ஓன்லி ப்ரொவைட்ஸ் த டிடெக்ஷன் ஆஃப் அ பிட் எரர் பட் ஆல்சோ ஐடென்டிஃபைஸ் விச் பிட் இஸ் இன் எரர் ஸோ தட் இட் கேன் பி கரெக்டட் ஓகே ஸோ ஹேமிங் கோட் ப்ரொவைட்ஸ் போத் எரர் டிடெக்ஷன் அண்ட் கரெக்ஷன் ஓகே ஸோ டஸ் ஹேமிங் கோட் இஸ் கால்ட் எரர் டிடெக்டிங் அண்ட் கரெக்டிங் கோட் ஓகே ஸோ ஹேமிங் கோட் இஸ் கால்ட் எரர் டிடெக்டிங் அண்ட் கரெக்டிங் கோட் ஸோ த கோட் யூசஸ் அ நம்பர் ஆஃப் பேரிட்டி பிட்ஸ் லொக்கேட்டட் அட் சர்டன் பொசிஷன் இன் த கோட் குரூப் ஓகே ஸோ ஹேமிங் கோட் என்ன பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்கோம் ஸோ ப்ராப்ளம் பார்க்கும்போது புரியும் ஓகே ஸோ இந்த பேரிட்டி பிட்டை நம்ம என்ன பண்ணுவோம் மெசேஜில் சர்டன் பொசிஷனில் வைப்போம் ஓகேவா ஸோ அதுதான் நம்ம வந்து ஹேமிங் கோடில் செய்வோம் ஓகே ஸோ ஹேமிங் கோடில் மெயினாக ஒரு டூ ஸ்டெப்ஸ் இருக்குது ஸோ அது மட்டும் என்னென்னு பார்த்துலாம் நம்பர் ஆஃப் பேரிட்டி பிட்ஸ் ஓகே ஸோ இட் இஸ் டிட்டர்மைன் பை டூ பவர் பி கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் பி ப்ளஸ் ஒன் ஓகே வேரஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் அதாவது மெசேஜ் பிட்ஸ் எத்தனையோ அது எழுதணும் தட் இஸ் எக்ஸ் பி இஸ் நம்பர் ஆஃப் பேரிட்டி பிட்ஸ் ஓகேவா ஸோ நம்பர் ஆஃப் பேரிட்டி பிட்ஸ் எப்படி கண்டுபிடிப்போம் இட் இஸ் டிட்டர்மைன்ட் பை த ஃபார்முலா டூ பவர் பி கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் பி ப்ளஸ் ஒன் ஓகேவா ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா லொக்கேஷன் ஆஃப் பேரிட்டி பிட்ஸ் ஸோ இந்த பேரிட்டி பிட்ஸை மெசேஜில் எங்கே பிளேஸ் பண்ணுவோம்னா பவர் ஆஃப் டூ ஓகே பவர் ஆஃப் டூவில் தான் நம்ம என்ன பண்ணுவோம் பிளேஸ் பண்ணுவோம் ஃபைன் ஸோ பவர் ஆஃப் டூனா என்ன டூ பவர் ஜீரோ டூ பவர் ஒன் டூ பவர் டூ டூ பவர் த்ரீ ஸோ ஒன் டூ ஃபோர் எயிட் சிக்ஸ்டீன் ஸோ இந்த ஆர்டரில் தான் நம்ம என்ன பண்ணுவோம் பேரிட்டி பிட்ஸை பிளேஸ் பண்ணுவோம் ஓகே ஸோ லெட்ஸ் சீ த ப்ராப்ளம் ஓகே ஓகே இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்துடலாம் பவர் ஆஃப் டூலன்னா எப்படி அப்படின்னா இப்போ 7 பிட் கோட் இருக்குது அதில் 4 இன்ஃபர்மேஷன் பிட் அண்ட் 3 பேரிட்டி பிட்டை நம்ம செட் பண்ண போகிறோம் ஓகே ஸோ 3 பேரிட்டி பிட் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பிட்டை நம்ம ஆட் பண்ண போகிறோம் இந்த 4 இன்ஃபர்மேஷன் பிட்டில்
ஓகே. ஸோ இந்த பேரிட்டி பிட்டை எங்கே வைப்போம், பவர் ஆஃப் டூவில் வைப்போம். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். திஸ் இஸ் 1, 2, 3, 4, 5, 6, and 7 வச்சுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து பவர் ஆஃப் டூவில் தான் என்ன பண்ணுவோம், பேரிட்டி பிட்டை வைப்போம். ஸோ பவர் ஆஃப் டூனா என்ன, 1, 2, 4 தென் 8. 7 வர தான் இருக்குது. 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16 தான் அடுத்த பேரிட்டி பிட்டை பிளேஸ் பண்ணுவோம். இப்போ நம்மளுக்கு 3 பேரிட்டி பிட்ஸ் தான் இருக்குது. அப்போ நம்ம இது எது வரை வைப்போம், 1, 2, 4 வரைக்கும் வைப்போம். அப்போது பேரிட்டி பிட் 1 P1, பேரிட்டி பிட் 2 வந்து P2, பேரிட்டி பிட் ஓகே 3 P4 வைப்போம். ஓகே, இதெல்லாம் என்னது, தட் இஸ் D7, D6, D5, D3 வேறு ஒன்றில் இன்ஃபர்மேஷன் பிட்ஸ். பிகாஸ் 4 இன்ஃபர்மேஷன் பிட்ஸை வைக்கணும், 3 பேரிட்டி பிட்ஸை வைக்கணும். 7 பிட் கோட் இருக்குது. ஓகே, அதில் 4 இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் இருக்கணும், 3 பேரிட்டி பிட்ஸ் இருக்கணும். இந்த 3 பேரிட்டி பிட்ஸை நம்ம எப்படி வைப்போம் அப்படின்னா, பவர் ஆஃப் 2 தான் வைப்போம். அப்போ லொக்கேஷன் ஃபார் பேரிட்டி பிட் அண்ட் இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேரிட்டி பிட் செட் பண்ணிடுங்க, பவர் ஆஃப் 2 செட் பண்ணிவிட்டு ரிமைனிங் இருக்கிற பொசிஷன் இன்ஃபர்மேஷன் பிட்க்கு கொடுங்க. ஸோ எப்படி கொடுப்போம், பவர் ஆஃப் 2 அப்படின்னா 1, 2, 4 இதுதான் பொசிஷன் ஆஃப் பேரிட்டி பிட். 1 வைக்கலாம், 2, 4, 8, 16 வைக்கலாம். இதுதான் 1, 2, 3, 4, 5, 6, and 7 இதான் பொசிஷன். இப்போ பேரிட்டி பிட் 3 நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, நான் பேரிட்டி பிட் என்ன எடுத்திருக்கேன், P1, P2, P3 எடுத்திருக்கேன். அப்போ எங்கே வைப்போம், பொசிஷன் 1, 2, 4 வைப்போம். ரிமைனிங் இருக்கிற 4 பிட்ஸ் என்னது, பிகாஸ் 7 பிட் கோடு இது, ஒரு 7 பிட் கோடில் 4 இன்ஃபர்மேஷன் பிட், 3 பேரிட்டி பிட். அப்போ ரிமைனிங் இருக்கிறது இன்ஃபர்மேஷன் பிட்க்கு வச்சுருக்கேன். ஓகேவா, ஸோ இந்த மாதிரி தான் லொக்கேஷன் ஆஃப் பேரிட்டி பிட்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ லெட்ஸ் சீ த ப்ராப்ளம். எக்ஸாம்பிள் 1, என்கோட் த பைனரி வேர்ட் 1011 இன்டூ 7 பிட் ஈவன் பேரிட்டி ஹேமிங் கோட். ஸோ என்கோட் த பைனரி வேர்ட் 101 இன்டூ 7 பிட் ஈவன் பேரிட்டி ஹேமிங் கோட். ஓகே, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன, நம்பர் ஆஃப் பிட்ஸ் ரெக்வார்ட் கண்டுபிடிக்கணும். இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் என்ன, அதில் நம்ம பேரிட்டி பிட் எடுத்துன்னு வைக்க போகிறோம்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு பைனரி வேர்ட் கொடுத்துருக்காங்க 1011. இதை நம்ம ஹேமிங் கோடில் பேரிட்டி பிட் அதாவது எக்ஸ்ட்ரா பிட் ஆட் பண்ணி அந்த கோடை நம்ம சென்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் என்ன, 4, தட் இஸ் 1011. ஸோ அதனால 4 பிட்ஸ். ஓகே, இன்ஃபர்மேஷன் பிட்ஸ்னால் நம்ம எப்படி எழுதுவோம், எக்ஸ்ன்னு எழுதுவோம். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 4. ஓகே, ஸோ பேரிட்டி பிட் என்ன நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ பேரிட்டி பிட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலானா 2 power p கிரேட்டர் தான் ஆர் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் பி ப்ளஸ் 1. ஓகே, ஸோ நம்ம எந்த வேல்யூ பிக்கு போட்டோம் அப்படின்னா அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்னு பார்க்கணும். ஸோ நம்ம வந்து 3 போட்டோன்னா, ஓகே, ஸோ லோவர்லேருந்து நம்ம போட்டே வரணும், 1, 2, 3, 4 போட்டு வரணும். ஸோ அப்போ வந்து பிக்கு வந்து 3 வேல்யூ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது, பிகாஸ் 8 இஸ் கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு 1, ஈக்குவல் டு 8. ஸோ அதனால பேரிட்டி பிட் நான் என்னென்ன எடுத்துக்கிறேன், 3 எடுத்திருக்கேன். ஸோ அதனால P=3 எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து பேரிட்டி பிட்டில் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் பிட்ஸோட டோட்டல் கவுண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அதை போட்டுடணும். ஸோ இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி நம்ம பீக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிகிட்டே வரணும். ஃபஸ்ட்டு 1, 2, 3 லோவர் ஆர்டரில் வரணும், 4, 5 அந்த மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணிகிட்டே வரணும். இந்த கண்டிஷன் எப்போ சாட்டிஸ்ஃபை ஆகுதோ அதுதான் பேரிட்டி பிட்டோட வேல்யூ. ஓகே, ஸோ நம்மளுக்கு இப்போ கிடச்சிருக்கிறது கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகி கிடச்சிருக்கிற பேரிட்டி பிட் வேல்யூ என்ன, தட் இஸ் 3. ஓகேவா, ஸோ ஸ்டெப் 2 என்ன அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ட் பிட் லொக்கேஷன் டேபிள். ஓகே, இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் எங்கே இருக்கணும், பேரிட்டி பிட் எங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஒரு லொக்கேஷன் டேபிள் போடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பிட் டெசிக்னேஷன், ஓகே, அண்ட் தென் பிட் லொக்கேஷன், பைனரி லொக்கேஷன், ஓகே, என்னென்ன ரோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இன்ஃபர்மேஷன் பிட்ஸ், பேரிட்டி பிட். இன்ஃபர்மேஷன் பிட்ஸ்னால் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற மெசேஜோட பிட்ஸ், அண்ட் தென் பேரிட்டி பிட்ஸ். ஓகே, ஸோ நம்ம பேரிட்டி பிட்டை எங்கே வைப்போம், பவர் ஆஃப் 2 தான் வைப்போம். இது வந்து ஒரு 7 பிட் கோட். ஓகே, ஸோ பேரிட்டி பிட் என்னெல்லாம் எதுலலாம் இருக்கும், 1, 2, 4, 8, and 16 அந்த மாதிரி போயிட்டுருக்கும். அப்போது 1, 2, 4. ஓகே, ஸோ அதனால் P1, P2. ஸோ அந்த ஆர்டரை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக P4 எழுதியிருக்கேன். டேட்டா இன்ஃபர்மேஷனை D ஃபார்மில் எழுதியிருக்கேன். ஓகே, ஸோ D3, D5, D6, D7. ஸோ இதிலலாம் எது இருக்கும், இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் இருக்கும், நமக்கு அனுப்ப போகிற மெசேஜோட பிட்ஸ் இருக்கும். ஓகே, இதுதான் பிட் லொக்கேஷன், தட் இஸ் 1, 2, 3, 4, 5, 6, and 7. பவர் ஆஃப் 2 தான் பேரிட்டி பிட் வைப்போம். ஸோ 1, 2, 4 தான் வைப்போம். அதனால தான் P1, P2, P4 எழுதியிருக்கேன். ரிமைனிங் பிட்ஸ் என்ன அப்படின்னா, ரிமைனிங் 4 பிட்ஸ் என்ன அப்படின்னா இன்ஃபர்மேஷன் பிட்ஸ், அதாவது D7, D6, D5, D1, D3. ஓகே, கன்சர்ன் பைனரி லொக்கேஷன் எழுதியிருக்கேன். 1 பைனரி வேல்யூ வேணா 001, 2 பைனரி வேல்யூ வேணா 010. ஸோ அதே மாதிரி 7 வரைக்கும் பைனரி வேல்யூ எழுதியிருக்கேன், 111 வரை எழுதியிருக்கேன். ஓகே, இன்ஃபர்மேஷன் பிட்ஸ், ஸோ இன்ஃபர்மேஷன் பிட்டு நம்மளுக்கு என்னது, 1011. ஸோ அதை நான் எப்படி எழுதியிருக்கேன், D7, பிகாஸ் D3 தான் 1 வரும். அதே ஆர்டரில் எழுதிடணும், ஹையர் ஆர்டர்லேருந்து லோவர் ஆர்டர், தட் இஸ் 1011 எழுதிடுங்க. ஓகே,
So, எதில் information bits இருக்கோ, that is D7, D6, D5 and D3 இருக்கோ, so அதைய order, நம்மலுக்கு வந்து, actually information bits, bit என்னது 1011, okay, so இதுதான் higher order, so D7, D6, D5 and D3, so அதைய orderல நம்ம இங்க எழுதிருனும், 1011 எழுதிருனும், okay, இப்பு parity bit கண்டிப்பிடிக்கும், parity bit எதில் எழுதுனும், P1, P2 and P4 எழுதுனும், இதுதான் parity bit, இதுதான் நம்ம வந்து, that is, இந்த 001 அதான் கண்டுபிடிக்கணும் நான் எனக்கு கண்டுபிடிச்ச நாள் எழுதியிருக்கேன் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லித்தரேன் ஓகே ஸோ ஸ்டெப் 3 என்னன்னா டெட்டர்மைன் த பாரிட்டி பிட் இப்போ P1 வேல்யூவை எடுக்கும் ஓகே ஸோ இந்த P1க்கு பைனரி வேல்யூ என்ன தட் இஸ் 001 ஓகே P1க்கு பைனரி வேல்யூ 001 ஸ்டெப் 3 என்னன்னா இந்த பாரிட்டி பிட் தான் கண்டுபிடிக்க போகிறோம் இப்போ P1ல 001 எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ரைட் மோஸ்ட் பிட்டில் இருக்கு ஓகே ரைட் மோஸ்ட் பிட் வந்து 1ல இருக்கு ஓகே ஸோ ரைட் மோஸ்ட் பிட் 1 வந்து டேட்டா தட் இஸ் இன்ஃபர்மேஷன் பிட்ஸில் எதில் இதிலலாம் வருதுன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு D3ல ரைட் மோஸ்ட் பிட் 1 இருக்குது ஸோ D3 நம்ம எடுத்துக்கலாம் ஓகே அண்ட் தென் D5ல இருக்கா இருக்கு எடுத்துக்கலாம் D6ல இருக்கா ரைட் மோஸ்ட் பிட் இல்லை அப்போ D6 எடுக்கக்கூடாது D7ல இருக்குது ரைட் மோஸ்ட் பிட் 1 இருக்குது ஸோ எதுலலாம் ரைட் மோஸ்ட் பிட் 1 இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கிறோம் அப்போ D7 D5 D3 எடுத்துக்கிறோம் ஓகே இப்போ நம்ம வந்து நம்ம கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க ஈவன் பேரிட்டி பிட்னு கொடுத்துருக்காங்க ஓகே ஸோ இது வந்து இன்ஃபர்மேஷன் பிட் இன்ஃபர்மேஷன் பிட்னா வேற ஒன்றும் இல்லை இந்த இருக்கா ஓகே D7ல என்ன வேல்யூ இருக்குது D5ல என்ன வேல்யூ இருக்குது D3ல என்ன வேல்யூ இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே எழுதியிருக்கேன் ஓகே இப்போ எனக்குவே இதை கவுண்ட் பண்ணனா டோட்டல் நம்பர் ஆஃப் 1 என்ன 3 வந்து ஒரு ஆட் நம்பர் ஸோ இதில் P1ல என்ன வேல்யூ என்ன பிட்டை ஆட் பண்ணோன்னா இது வந்து ஈவன் நம்பருக்கு மாறும் 1னு ஆட் பண்ணோன்னா இப்போ நம்ம டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் என்ன 4 ஸோ 4 வந்து ஒரு ஈவன் நம்பர் அப்போ P1ஓட வேல்யூ வேணா 1 ஸோ P1ஓட வேல்யூ நான் 1னு சொல்லிட்டு இங்கே எழுதிடுறேன் ஓகே இப்போ அடுத்த பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது எடுக்கலாம் P2 உடைய பைனரி வேல்யூ வேணா தட் இஸ் 010 ஓகே ஸோ 010ல மிடில் சிக்னிஃபிகண்ட் பிட் என்ன மிடில் பிட் வந்து 1 இருக்கு ஓகே ஸோ இப்போ டேட்டா இன்ஃபர்மேஷன் பிட்டில் மிடில் பிட்டில் 1 எதுலலாம் இருக்குன்னு பார்ப்போம் இதில் இருக்குது மிடில் பிட் அப்போ D3 எடுத்துக்கலாம் D5ல மிடில் பிட் 1 இல்லை ஸோ D5 எடுக்க முடியாது D6ல மிடில் பிட் 1 இருக்குது ஸோ D6 எடுத்துக்கலாம் D7ம் எடுத்துக்கலாம் ஓகே அப்போ எதில் எடுத்துக்கலாம் D3 D6 அண்ட் D7 ஓகே ஸோ மிடில் சிக்னிஃபிகண்ட் பிட் 1 பிட் டிசிக்னேஷனில் D7 D6 D3ல இருக்குது அதோட இன்ஃபர்மேஷன் பிட் 101 இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் 1 என்ன 2 இஸ் அன் ஈவன் நம்பர் ஸோ நம்ம இந்த ஒரு பிட்டை ஆட் பண்ண வேண்டாம் அப்போ P2ஓட வேல்யூ என்ன 0 ஸோ P2ஓட வேல்யூ 0 நீங்கள் ஆட் பண்ணிடுறோம் ஓகே ஸோ இப்போ அதே மாதிரி P3க்கு கால்குலேட் பண்ண போகிறோம் P4க்கு கால்குலேட் பண்ண போகிறோம் பிகாஸ் ப்ரியாரிட்டி பிட்டோட பொசிஷன் என்ன 4 அப்போ வந்து P4க்கு தான் கால்குலேட் பண்ண போகிறோம் P4ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா 101 ஓகேவா சாரி இது 10 ஓகே 100 ஓகே பிகாஸ் 4 தான் 4ஓட பைனரி வேல்யூ வேணா 10 ஓகே இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட் மோஸ்ட் பிட் என்னதான் இருக்குது 1ல இருக்குது ஓகே ஸோ அப்போ நம்ம எப்படி எடுக்கணும் ஸோ P4க்கு லெஃப்ட் மோஸ்ட் பிட் என்னதாக இருக்குது 1 இருக்குது அப்போ லெஃப்ட் மோஸ்ட் பிட் 1 வந்துட்டு எது எதுக்கெலாம் வருதுன்னு பார்ப்போம் ஓகே D3 எடுத்தால் அதில் இல்லை பட் D5ல இருக்குது D6ல இருக்குது D7ல இருக்குது ஓகே ஸோ D5 D6 D7 அதோடைய கன்சர்ன் இன்ஃபர்மேஷன் பிட்ஸ் எழுதிட்டு இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஒன்ஸ் பார்த்தோம்னா 2 வந்து ஈவன் நம்பர் தான் ஸோ அதனால எந்த ஒரு பேரிட்டி பிட்டும் ஆட் பண்ண வேண்டாம் ஸோ 0 அப்போ P4ஓட வேல்யூ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 0 ஓகே இப்போ நம்ம பேரிட்டி பிட்டோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் ஓகே ஸோ எப்படி கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம எல்லாம் அந்த பவர் ஆஃப் டூவில் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பிட் பொசிஷன் தான் 1 தான் வரும் ஏதாவது ஒரு பிட் பொசிஷன் தான் 1 இருக்கும் இப்போ பார்த்தோன்னா P1ல பார்த்தா லாஸ்ட் வருது P2ல பார்த்தா மிடில் வருது P4ல 1 அதே மாதிரி 8 இப்போ அடுத்த பேரிட்டி பிட்டோட பொசிஷன்னா 8 8லேயும் பாரு ஒரே ஒரு இடத்துல தான் 1 வரும் தட் இஸ் 1000 8ஓட பைனரி வேல்யூ வேணா 1000 லாஸ்ட் 1ல தான் 1 வருது தட் இஸ் லெஃப்ட் மோஸ்ட் சிக்னிஃபிகண்ட் பிட் தான் என்ன வருது 1 வருது ஸோ அதே மாதிரி P16க்கும் அதே மாதிரி தான் வரும் ஸோ இந்த மாதிரி தான் ஒரே ஒரு 1 வர்ற மாதிரி தான் பேரிட்டி பிட் வரும் ஓகே ஸோ அதனால ஈஸியாக நீ என்ன பண்ணலாம் கண்டுபிடிச்சிடலாம் இப்போ நம்ம வந்து பேரிட்டி பிட் கண்டுபிடிச்சிட்டோம் அதையும் நம்ம என்ன பண்ணிட்டோம் எழுதிட்டு இப்போ ஹேமிங் கோட் எப்படி எழுதணும் 101 0101 இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்க ஹேமிங் கோட் வேல்யூ வேணா 101 0101 இந்த மாதிரி தான் என்ன பண்ணணும் ஹேமிங் கோட் கண்டுபிடிக்கணும் ஓகேவா